I think I'm good. I've parked the car. Hmm. You make me the co-host. If possible, you share screen. I was expecting Wait, Mohandas wait. to- One Yeah, second. I am going live. I will Yeah, go make live. you. I will share you the screen. Okay. Yes. You can continue. But Yes. your face is so dull, ma. Much better today. I was not well day before, but and the Bhakti Shastri class தான் முடியல எடுக்க முடியல Tuesday. Today, okay, 3 days. Yesterday I worked also. Hare Krishna. Okay, I'll start the prayers. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Om Ajnanatimurandasya Jnananjalachalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobhishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupakadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopish Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा Thank you, ma'am. Ma'am, can you make me the co-host just in case? Okay, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Okay. Tina tani boga badila samakari Krishnera boga badya ila datu patru pari. Hare Krishna. दाने बोगा पड़ा वैला समगरी कृष्ण भोगा पड़ा इलदादु पात्रोपरी சமைக்கப்பட்ட உணவு முழுவதும் 3 சமபாகங்களாக பிரிக்கப்பட்டன. ஒரு பகுதி பகவான் கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்வதற்காக உலோக தட்டில் வைக்கப்பட்டது. பொருளுரை அதிகரிக்கப்பட்ட என்னும் பொருள் கொண்ட பாடா இல என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானதாகும். இது வங்காள கிரகஸ்தர்களால் உபயோகிக்கப்படும் மிக சொகுசான வார்த்தையாகும். எப்போதெல்லாம் உணவு தயாரிக்கப்படுகிறதோ அதிலிருந்து ஒரு பகுதியினை நாம் எடுக்கும் போது உணவாவது உண்மையில் குறைந்து விடுகிறது. ஆனால் இங்கே படா இலா அல்லது அதிகரிக்கப்படுதல் என்னும் வழிமுறை உள்ளது. உணவானது கிருஷ்ணருக்காக தயாரிக்கப்பட்டு அவருக்கும் வைஷ்ணவருக்கும் அர்ப்பணிக்கப்பட்டால் கையிருப்பு அதிகரிக்கின்றது, ஒருபோதும் குறைவதில்லை. ஹரே கிருஷ்ணமர்கள். கிருஷ்ணா இதுதான் வந்து சொல்றாங்க நம்ம அங்கானியஸ்ய சகலேந்திரிய விருத்தி மந்தி பஷ்யந்தி பாத்தி கலயந்தி சிரம் ஜெகந்தி ஆனந்த சின்மய ரஸ்பத் உஜ்வல விக்கிரகசியா கோவிந்தம் ஆதி புருஷம் தமாம் பஜாமி. அப்படின்னா அங்கானியஸ்ய எல்லா இடத்துலயும் எல்லாம் பண்ண முடியும்ன்ற மாதிரி கிருஷ்ணர் கண்ணால சாப்பிடுறாரு. அதனாலதான் நம்ம குவான்டிட்டி குறையறது இல்லை. அதனாலதான் நம்ம சாப்பாடு அப்படியே எடுத்து வைக்கிறோம். ரைட். சோ இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐ திங்க் இது வந்து அத்வைத ஆச்சாரிய வீட்டுல நடக்கிற சிச்சுவேஷன் கரெக்டுங்களா? ஆமா மாதாஜி. சோ அத்வைத ஆச்சாரியா 2 பேரையும் கூட்டிட்டு போறாங்க. இது செம்ம காமெடியான சீனு. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் சைத்தன்யாவையும் நித்யானந்தாவையும் கூட்டிட்டு போறாரு. என்ன ஆகுது, கங்கை வந்து சைத்தன்யாக்கு வந்து செம்ம கோவம் வருது இல்லையா, நீ வந்து வேணும்ட்டே நித்யானந்தா வந்து போய் சொன்னாரு, இது வந்து
யமுனை கங்கை அப்படின்னு மிக்ஸ் பண்றாரு அப்படின்னு உடனே அத்வைதா சொல்றாரு அவர் பொய் சொல்லல. ஏன்னா இந்த இடம் நீங்க குளிச்ச இடம் வந்து அந்த ரெண்டு தண்ணியுமே சேர்ந்து இணையற அந்த பாயிண்ட். சோ இது ரெண்டுமே ஈக்குவல் தான். சோ நித்யானந்தா பொய் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வருவார். சோ கூட்டிட்டு வந்து அவர் சாப்பாடு வந்து 3 பகுதியா வைப்பாரு. அதுல ஒரு பகுதி வந்து ஆண்டவனுக்கு படைப்பாரு. படா அப்படின்னா இந்தியில வந்து நிறைய அப்படின்னு, பெருசு நிறையன்ற அர்த்தம். சான்ஸ்கிரிட்லயும் அதேதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ ஏன்னா இப்படி ஆண்டவன் கொடுக்கறதாலையும் இல்ல வைஷ்ணவர்கள் கொடுக்கறதாலையும் ஏறும் குவான்டிட்டி, குறையாது அப்படின்றதா இந்த சிக்னிபிகன்ஸ். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகா. நான் படிக்கிறேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. பாதிசாத்தியா கலராங்கத்திய பாதே துயிதானி போக பாதாயிலா பாலா மாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்திசா தியா கலரா அங்கிரிய பதா துதிதாயி போகா பதயா பாலா மாதா. Translation of the 3 divisions, one was arranged on a metal plate and the other 2 were arranged. These levels were not bifurcated and they were taken from a banana tree that held at of bananas. The 2 plates were filled very nicely with the kinds of food described below. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழை இலை அதுதான் பிளான்டன் ட்ரீன்றது. பைஃபகேட்டட்னா அந்த 3 பாகமா எடுத்துட்டு ஒன்னொண்டி மெட்டல் பிளேட்னா இங்க மோஸ்ட்லி வந்து அவங்க வந்து தங்கம் இல்ல வெள்ளி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு சாமிக்கு வச்சுட்டு மத்த 2 பிளேட் வந்து அதாவது ஒண்ணுல 3ல ஒரு பாதி வந்து அங்க கொடுத்துட்டு இன்னொரு வந்து 2 இலை வாழை இலையில போட்டிருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்றது நம்ம சொல்ல போறாங்க. அந்த 2 வாழை இலை யாருக்கோசம் அரேஞ்ச் பண்றாரு அத்வைத ஆச்சாரியா? பகவானுக்கு ஒண்ணு, பலராமர் சுபத்திரைக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவானுக்கு ஒண்ணு மாதாஜி. ஒண்ணு வந்து சைத்தன்யம் இருக்கா மாதாஜி. இன்னொன்னு சைத்தன்யம் இருக்கா மாதாஜி. அதான் 3 ஒண்ணு பகவானுக்கு, ஒண்ணு சைத்தன்யாவுக்கு, இன்னொன்னு நித்யானந்த சுபத்திரை இருக்கு மாதாஜி. நித்யானந்த சுபத்ரா இல்லையே எங்க கான்செப்ட். சோ பேசிக்கலி பலராம் எல்லாம் இல்ல, இங்க நம்ம இங்க இருக்கோம். சோ அதனால வந்து ஒண்ணு வந்து பகவானுக்கு வச்சுட்டு இன்னொன்னு வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கும் நெக்ஸ்ட் வந்து நம்ம நித்யானந்தா பிரபுக்கும் அவர் வைக்கணும்ன்ற பிளான்ல தான் அவர் 3 டிவைட் பண்றாரு. இந்த பிளான் அத்வைத ஆச்சாரியா கொண்டுதான் தெரியும், இன்னும் அவங்களுக்கு தெரியாது. சோ அவங்க ரொம்ப சந்தோஷப்பட போறாங்க, ஏன்னா இவ்வளவு வந்து கிருஷ்ணருக்கு பண்ணிருக்காங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன். 2வது நித்யானந்தர், 3வது ஃபர்ஸ்ட் ஆண்டவனுக்கு, அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அண்ட் நெக்ஸ்ட் நித்யானந்தா 3வது. ஓகே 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 மாதாஜி. நித்யானந்தர் வந்து சேரலையா மாதாஜி? வந்தாச்சு மாதாஜி, ஃபுல் டீம் வந்தாச்சு மாதாஜி. வந்து கங்கை இல்ல யமுனை தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல மாதாஜி. ஆமா, அதுவே நித்யானந்தாவோட தானே. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவருக்கு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட இருக்கிறதே நித்யானந்தா பிரபு தானே. நித்யானந்தா பிரபு என்ன சொல்றாரு? அவர் தான் சொல்றாரு, அப்பா இது கங்கை இல்ல, இது யமுனையா, இது கங்கையான்ற கன்ஃபியூஷன் அவர் தீர்த்துட்டு அத்வைத ஆச்சாரியா ஃபுல்லா நனைஞ்ச அப்புறம் அத்வைத ஆச்சாரியா சைத்தன்யா பிரபுக்கு ஒரு ட்ரெஸ் மாத்திரத்துக்கு கொண்டு வர்றாரு. மாத்திரத்துக்கு கொண்டு வரச்சேதான் அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆறாரு. சைத்தன்யா, நீங்க எப்படி வரீங்க இங்க, எப்படி நீங்க இங்க இருக்க முடியும், நீங்களும் வந்துட்டீங்களா நம்ம விருந்தாவனுக்கு? இது விருந்தாவனும் இல்ல, இது ஜெகநாத்தும் இல்ல, நம்ம இன்னும் இங்க போவே இல்ல அப்படின்றாரு. அப்பதான் அவர் கோவம் வருது, ஐயோ நித்யானந்தா ஏன் இப்படி பண்றாரு, இப்படி போய் சொல்றான் அப்படின்னு பயங்கர கோவம் வர்றே. ஆனா நித்யானந்தா ஏன் அப்படி பண்றாரு மாதாஜி? மேற்கு அவங்க அம்மா அங்க இருக்காங்க மாதாஜி. அவங்க அம்மா இன்னும் பார்க்கல. ஓகே, அது ஒண்ணு. அம்மா பாத்துட்டு தான் வந்தாங்க. நெக்ஸ்ட் புஷ்பா மாதாஜி. புஷ்பா மாதாஜி நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சைத்தன்யர் வந்து மேற்குல இருந்து வர்ற நதியில தான் குளிச்சாரு. அது வந்து யமுனையா, மேற்கு கிழக்குதான் கங்கையா. கங்கை அது ஓகே, பட் ஏன் நித்யானந்தா பிரபு அந்த மாதிரி பண்றாரு? ஏன் போய் சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஏன் அந்த மாதிரி மாத்துறாரு? மாதாஜி அவர் விருந்தாவனம் போறது அவங்க விரும்பல. இல்லையே, அவர் விருந்தாவன் போறாருன்னு டிசைட் ஆயிட்டாரு. பட் எதுக்கோசம் அவர் அந்த மாதிரி அவங்க அம்மாவுடைய சச்சி மாதாவுடைய வேண்டுகோளுக்காக. அது நீங்க ஒண்ணு சொல்லுங்க, அந்த ஆன்சர் தவிர, அது தப்பு சொல்ல, தவறுன்னு சொல்ல, அது ஓகே. அது அபார்ட் ஃப்ரம் தட் வேற என்ன?
அவங்க அம்மாவோடயே அவங்க அம்மா ரொம்ப தூரம் போக கூடாதுன்னு சொல்லி இருக்கிறேன். சைத்தன்யர் அதுதான் நான் தனியா சொன்னேன். விடல, தனியா அவர் அத்வைதரோட சேர்த்துக்கணும், அவர் எப்போதும் அவர் காலடியே இருக்கணும் சைத்தன்யரோடங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணு. அதுவும் இல்ல, அத்வைத்தர் அவ்வளவு மோசமான ஆள் இல்ல, நீ எப்பவுமே என் காலடியில இருக்கணும்னு. சோ அதுவும் இல்ல. நெக்ஸ்ட், ஏன்னா அத்வைத்தர் எப்பவுமே அவர் வந்து ஆண்டவனா தான் நினைச்சார் சைத்தன்யாவை. அத்வைத்தர் எந்த காலத்துக்கும் அதனாலதான் அவர் தன்னோடயே இருக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. அதுவும் பிளான் இல்ல, அவர் வந்து அமுச்சு வைக்கணும்ன்ற ஐடியால தான் இருக்காரு. சோ பேசிக்கலி தெரியல மாதாஜி. என்னன்னா 5 பேருக்கு தான் தெரியும். அந்த 5 பேர் வந்து நித்யானந்தா, அத்வைத ஆச்சாரியா, ஸ்ரீவத்சா அண்ட் அவங்க அம்மாவுக்கு தெரியும், அவங்க மனைவி. 5 பேருக்கு தான் தெரியும் அவர் வந்து சன்னியாசம் எடுக்க போறாருன்னு. அதை தவிர மத்தவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதனால சைத்தன்யா வந்து அப்படி கிளம்பி போக கூடாது. அம்மா உண்டு இல்லை, ஏன்னா அம்மாக்கு தெரியும். அம்மா தவிர மத்தவங்களும் சேர்த்து, அம்மாவும் ஒரு காரணம், பட் மெயினா என்னன்னா மத்தவங்க வந்து அவருக்கு சொல்லாம கூட அவர் போயிட்டு இருக்காருன்ற அந்த வருத்தத்துல வந்து நித்யானந்தாக்கு வந்து எப்பவுமே அவருக்கு மனசு புரியும். இதுக்கு முன்னாடி கூட அந்த பெண்களின் மனசை புரிஞ்சுட்டு தான் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டாரு இல்லையா? அதே மாதிரி இங்க வந்து அவருக்கு எல்லாருடைய வருத்தம் தெரிஞ்சுட்டு அவங்க வருத்தத்தை போக்குறதுக்கோசரம் அவர் இப்படி பண்றாரு. இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். இந்த ஸ்லோகம் வாசிக்கல. ஓ சாரி மேம். மேம் கேன் யூ ஸ்பாட்லைட் மீ? ஐ அம் நாட் ஏபிள் டு see. 1 second. Or I can cut off the video. 1 second. என்னது மேம்? பிக் ஸ்கிரீன் மேம். You put small screen. It is big screen only. ஃபுல்லா இருக்கு. அப்படியா? 1 second. வேணா நான் உன்னே ஹோஸ்ட் பண்றேன். இல்ல no need ma'am. I don't have to be the host. You be the co-host. அப்பதான் you can share. எனக்கு ஏன்னா சுத்தமா ரொம்ப சின்ன ஸ்கிரீன் ஆன மாதிரி எனக்கு ஃபீலிங். வேற யாராவது படிங்க அப்போ ஸ்லோகா. சரி, நானே படிக்கிறேன். நானே வாசிக்கிறேன். तुब தாரிதி கே வஜ்ஜான டோங்கா ஆர முக்த சூப. சாதம் நன்றாக சமைக்கப்பட்டு குவிக்கப்பட்டிருந்தது. அதன் மத்தியில் பசும் பாலிலிருந்து எடுக்கப்பட்ட மஞ்சள் நிற நெய் இருந்தது. சாதத்தின் குவியலை சுற்றிலும் வாழைமர பட்டைகளால் செய்யப்பட்ட துணைகள் வைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் பலவிதமான காய்கறிகளும் பாசிப்பருப்பும் இருந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி என்னன்னா நிறைய சப்ஸ்டன்சஸ் இருந்துச்சு சாப்பாட்டுக்கு. இங்க இன்னைக்கு வந்து இத பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன மெனு எல்லாம் சமைக்கலாம் சைத்தன்யாக்கு அப்படின்றது நம்மளுக்கு கிளியரா தெரிஞ்சிடும். அத்தனை வகை சப்ஸ்டன்ஸ் அங்க இருந்துச்சு அப்படின்றதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ அவ்வளோ வெரைட்டி வந்து அவர் சமைச்சிருக்காரு. யார் சமைச்சாங்க? சச்சிமாதா. அவங்க அம்மா. சச்சிமாதா இன்னும் அம்மா சைத்தன்யரோட அம்மா. யார் சமைச்சாங்கன்னு இனிமே பாக்கலாம். ஆக்சுவலா சைத்தன்யா அம்மா இல்ல. இது வந்து 3.44 நம்ம சம்மரியில இருக்குமா? சம்மரியில வந்து அவங்க மதர் தான் சமைச்ச மாதிரி சொல்லிருக்காங்க. சம்மரி. ஓகே, பட் யாரெல்லாம் இருக்கு? ஐ திங்க் இவங்க ஃபேமிலில இருக்கிறவங்க. 3.44 மத்திய லீலாவா? ஆமா. I think in summary it is being told. படிச்ச மாதிரி ஞாபகம். 3.44 தான படு. மாதாஜி, வீட்டில் உள்ள மனைவி பகவான் விஷ்ணுவிற்காக பலதரப்பட்ட உணவை அப்படின்னு போட்டிருக்கா. அப்ப அந்த மனைவிங்கிறவங்க யாரு? அத்வைத ஆச்சாரியாவுடைய மனைவி. நம்ம அத்வைத ஆச்சாரியாவோட மனைவியான சீதா தேவி. ஆமா, சீதா தேவி. அதான் கேட்டேன். ஓகே, ஏன்னா சீதா அம்மா தான் அவ்வளவு சமைச்சு வைப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா டேக் ஓவர் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இதான் ஒர்க். ஆமா மாதாஜி, மேல போட்டிருக்க அத்வைத ஆச்சாரிய மனைவியினால் சமைக்கப்பட்டன அப்படின்னு போட்டு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே. அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, நோ ப்ராப்ளம். சோ இந்த ஸ்லோகா ஒருத்தர் நான் சொல்லிட்டேன். மத்திய பீத கிரஹாஷிகா சாலே அனே ரஸ்துபா சாரிதிகே வியாஞ்சன துங்கா ஆரா மூட சுபா. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் போனோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. शार्द्राका वास्तुका शाखा विविध प्रकार पटोला कुष्मांडा बदी मानका चु आरा. हरे कृष्ण. शार्द्राका वास्तुका शाखा विविध प्रकार पटोला कुष्मांड बदी मानका सुआरा. வறுவல், பூசணிக்காய், சேப்பங்கிழங்கு ஆகிய காய்கறிகள் சமைக்கப்பட்டிருந்தன. இஞ்சி துண்டுகளுடனான பச்சடியும் பல வகையான கீரைகளும் இருந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சோ வெரி கிளியர்லி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிற பச்சடி எல்லா வெரைட்டியுமே வந்து அவங்க வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இவ்ளோ வெரைட்டிஸ் வந்து அவங்க வந்து யாரு அவங்க வந்து ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அத்வைதாச்சாரியோட மனைவி வந்து இப்போதைக்கு சமைச்சிட்டு எல்லாம் வச்சிருக்காங்க. அண்ட் ஜஸ்ட் இவ்ளோ குவான்டிட்டி வந்து ஸ்கிரீன் தெரியுதா மேம்? சாரி, ஸ்டாப் யூர் ஸ்கிரீன் ஷேரிங். சோ தெரியுது இல்லையா? சோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது படிச்சோமா? 3.45 முடிச்சிட்டோம்ல? இல்ல மேம், இப்ப 6 படிக்கணும். 6 படிக்கணும். 46 படிக்கணும் மாதாஜி. 46. ஓகே. சாயி மரிச்ச சுக்தா தியா சப பல மூலே அமிர்த நிந்தகா பாஞ்சா வித்ததி கஜாலே. ஹரே கிருஷ்ணா. சாயி மரிச சுத்த தியா பை பலே மூலே அமிர்த நித்தக பஞ்சவித திக்க ஜாலே. பாகற்காயுடன் இதர காய்கறிகளை சேர்த்து செய்யப்படும் சூக்தாவும் இருந்தது. அது அமிர்தத்தின் சுவையினை தோற்கடித்தது. கசப்பும் காரமும் கொண்ட 5 வகையான சூக்தாக்கள் அங்கு இருந்தன. அதாவது சூக்தானா நம்ம பாவக்கா மாதிரி டைப் ஆஃப் வெஜிடபிள், ரைட்? சோ சூக்தா இந்த மாதிரி கசக்கிறது. சோ பேசிக்கலி பஞ்ச சில சொல்லுவோம் இல்லையா, பிளிக்கிறது, இனிக்கிறது, புளிப்பு, சுவாசமா இனிப்பு, காரம், துவர்ப்பு, எல்லாமே கசப்பு. வந்து இருந்துச்சு. எக்ஸாக்ட்லி அந்த அந்த 5மே அறுசுவை. அறுசுவை, அறுசுவை. இது வந்து 5 சுவை சொல்றாருங்க. ஹரே கிருஷ்ணா. कोमल निम्ब पत्रा सुहाबाज वार्ता की पातोला पुटल बदी बाज कुष्मांद मन चाकी. कोमल निम्ब पत्र सह बाजा वातागी படோல புல பட்டி பாஜா குஷ்மாண்டா மானசாகி. பல்வேறு காய்கறிகளுக்கு மத்தியில் வேப்ப இலையின் கொழுந்துடன் இணைத்து வறுக்கப்பட்ட கத்தரிக்காயும் இருந்தது. பருப்பினை ஊற வைத்து அரைத்து பின்பு வெயிலில் காய வைத்து செய்யப்படும் புலப்படி என்னும் பதார்த்தத்துடன் பருவல் பழம் இணைத்து வறுக்கப்பட்டிருந்தது. குஷ்மாண்ட மானசாகி என்னும் பதார்த்தமும் அங்கிருந்தது. நமது சமையல் புத்தகங்களை தொகுப்பவர்கள் அனுபவம் வாய்ந்த ஆசிரியரான ஸ்ரீ கவிராஜ கோஸ்வாமியால் வழங்கப்பட்டுள்ள அருமையான இப்பதார்த்தங்கள் அனைத்தையும் சேர்த்து கொள்ளும்படியாக வேண்டுகிறோம். So basically கவிராஜ் கோஸ்வாமி சோ நிறைய வெரைட்டி அவங்க பண்றது. நம்மளோட வைஷ்ணவா புக் இருக்கு இல்லையா, அதுலயும் இந்த ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. ஏன்னா கவிராஜ் கோஸ்வாமி வந்து அவ்வளவு நல்லா அந்த ரெசிபியே இங்க கொடுத்திருக்காரு. சோ அந்த ரெசிபி புக்லயும் இதை ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. நாரிகேல சாஷா சானா சர்க்கரா மதுரா மோச்சா கண்டா துக்த குஷ்மாண்ட சர்க்கர பிரச்சுரா. ஹரே கிருஷ்ணா. தாரிஸ்ரீ மேம், யூ வாண்டட் டு ரீட் தேங்காய் வழுக்க ನಾರಿಕೇಲ ಸಸ್ಯಸಾನ ಶರ್ಕರ ಮಾತುರ மோச்சா கண்ட துக்த குஷ்மாண்ட சகல பிரச்சுர. பால் கட்டியையும் கற்கண்டையும் இளநீரின் வழுக்கையுடன் சேர்த்து இனிப்பு பதார்த்தம் செய்யப்பட்டிருந்தது. வாழைப்பூ கூட்டு, பாலில் கொதிக்க வைக்கப்பட்ட பூசணிக்காய் ஆகிய பதார்த்தங்களும் இருந்தன. அவை அனைத்தும் அதிக அளவில் இருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் வந்து கோகனட் பர்ஃபி நினைக்கிறேன் நம்ம விஜயகுமாரி மாதாஜி பண்ணிக்கோனா நம்மளுக்கு மாயா போகுது. தானிஷி மேம், நீங்க ஸ்லோகா படிக்கணும்னா நெக்ஸ்ட் ஒன் கொடுக்குறேன், படிக்கிறீங்களா? ஓகே, ஷி நாட் தேர். ஓகே. மதுராம்லா பாதா அம்லாதி பஞ்ச சயா சகல வியாஞ்சனா கைலா லோகே யதஹயா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் வரல மாதாஜி. ஸ்கிரீன் வரல? மதுராம்ல பட ஆம்லாதி பிரச்சாய சகல விஜன கைல லோகே ஜதஹய. இனிப்பும் புளிப்பும் கலந்த சிறிய வடைகள் இருந்தன. 5-6 வகையான புளிப்பு பதார்த்தங்களும் இருந்தன. எல்லா காய்கறிகளும் அங்கிருந்த அனைவரும் பிரசாதம் ஏற்பதற்கு தகுந்த அளவில் இருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே வந்து என்னன்னா எல்லாருக்கும் பத்திர லெவலுக்கு எல்லாமே இருந்துச்சு. சோ யாருக்குமே ஷார்ட்டும் இல்ல, எக்ஸஸும் இல்ல. அதனால 3 நாள் வந்து அந்த வடை ஐட்டம் அந்த மாதிரி கேக்குன்னா எல்லாத்துமே சொல்லுவாங்க. கேக்குன்னா நம்ம இங்கிலீஷ் கேக் ஒண்டி இல்ல, வடை அந்த இது நம்ம கட்லெட் மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து கேக்குன்னு தான் சொல்றாங்க. சரிங்களா? என்ன டைம் ஆச்சு மாதாஜி? 10:56 மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. முட்க பட கல பட மாஷ பட மிஷ்டா
கிருத புலி நாரிகேலா யத பித்த இஷ்டா முஸ்கா பாடா பட பட கலா பட மாச பட மிஸ் ஷீரபூலி நாரிகேல ஜதபிடா இஷ்டா. அங்கே பாசிப்பருப்பினால் செய்யப்பட்ட மிருதுவான வடைகள், வாழைப்பழத்தில் செய்யப்பட்ட மிருதுவான வடைகள் மற்றும் முழுத்தம்பருப்பினால் செய்யப்பட்ட மிருதுவான வடைகள் இருந்தன. மேலும் பலதரப்பட்ட இனிப்புகள், பால் கொழுக்கட்டை, தேங்காயால் செய்யப்பட்ட இனிப்பு மற்றும் அனைத்து விதமான விரும்பத்தக்க கொழுக்கட்டைகளும் இருந்தன. ஐயோ, பசி நேரத்துல நல்ல அப்பா சாப்பாடு. மாதாஜி, வாழைப்பழத்தில் மாதாஜி செய்யப்பட்ட வடைனா ஹரே அப்பம் கிருஷ்ணா. மாதாஜி. அப்பம், ஓ ஓகே ஓகே மெதுவடை, மூங்கால் அப்பம் கரெக்ட் மெதுவடை, அப்பம் இதெல்லாம். மெதுவடை. மாதாஜி இதை டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு புக் போடுங்க பிரேமா மாதாஜி. ஜோக் ஓகே இல்ல, நிஜமா மாதாஜி, சொல்றேன். இல்ல நிஜமா நிஜமா சொல்றேன். ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே மாதாஜி, போட்டுடலாம். பட் நிஜமா ஸ்பிரிச்சுவல் நிஜமா கிட்ஸ். யாரெல்லாம் என்னெல்லாம் ஐட்டம் எடுக்கிறீங்களோ அத வந்து ஒரு நாள் ரெசிபியா இந்த நம்பர் இதுதான் இங்கிலீஷ் ஐட்டம், இதுதான் ரெசிபி, எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க. அப்போ நம்ம ட்ரை பண்ணலாம். வாழைப்பழத்தினால் செய்யப்பட்ட மிருதுவான வடை மாத்தாஜினா கோதுமை மாவு, அதுல வாழைப்பழத்தை போட்டு மிக்சியில அடிச்சு மாத்தாஜி, வெள்ளை தண்ணியை ஊத்தி ஏலக்காய் போட்டு அதை அப்படியே எண்ணெயில விடுறது மாத்தாஜி. அப்போ அப்போ அப்பம் அப்போ வந்து அது தெலுங்கு ஐட்டம் வாழை மிருதுவான வடை, மிருதுவா இருக்கும் நல்லா சாப்பிடுறதுக்கு. அது வந்து தெலுங்கு ஐட்டம் தானே, அப்போ தமிழ்ல கூட பண்றாங்க. ஏன் மாதாஜி தமிழ்லயும் செய்வாங்க. கூட பண்ணுவோம் மாதாஜி. அப்போ நான் பால் செய்வேன். கொழுக்கட்டை, மாவு அப்புறம் மைதா பால் மாவுல கொழுக்கட்டை கலந்து செய்யறோம் பண்ணுவோம் நம்ம. மாதாஜி. அதான் ஒரு அப்புறம் ஒரு ஐட்டம். தேங்காய் சோ யாராவது ஒருத்தங்க நல்லா எழுதுற, அது யாருமே நல்லா எழுத மாட்டாங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி நீங்க தான் எழுதணும். இந்த மெனுவை நோட் பண்ணிக்கோங்க, அந்த நம்பரோட 3.39 மத்திய லீலைல இந்த நேமே இந்த இதுன்னு சொல்லி. ஓகே, அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அங்க போய் செய்யணும். பத்தி சாத்தியா கர்னார दोंगा बड़ा बड़ा चाले हाले नाही दोंगा आती बड़ा दादा बतिसाडिया कलरा डोंगा पड पड सले हाले नाही डोंगा அது பட தட. குறைந்தது 32 சீப்பு வாழைப்பழங்களை உற்பத்தி செய்யும் மரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட வாழை இலைகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட தொன்னைகளில் எல்லா காய்கறிகளும் பரிமாறப்பட்டன. அத்தொன்னைகள் மிகவும் திடமாகவும் பெரியதாகவும் இருந்தன. அவை ஆடவோ அசையவோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 இலைய வச்சு தைச்சிருக்காங்க திக்கா. அப்ப அதுல எண்ணெய் பால் எது ஊத்தினாலும் கீழே போகாது மாதாஜி. திவசத்தை செய்வாங்க எங்க வீட்டுல எல்லாம். எல்லா ஃபங்க்ஷன்லயும் செய்வாங்க. ஈடுகுச்சியால வணக்கமா புதுசா இருக்கிற பாயசம் இதெல்லாம் ஊத்துனா கூட கீழே போகாது. அவ்வளவு நல்ல 3 இலைய வச்சு விளக்கு மாத்து குச்சியால ஹரே நல்ல கிருஷ்ண திப்பாங்க. மாதாஜி. ஆமா மாதாஜிக்கு நெட்வொர்க். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பா 100 தொன்னைகள் இருந்ததா மாதாஜி பேசுறது கேட்கல. 3 இடங்களை சுற்றிலும் பல வகையான காய்கறிகள் நிறைந்த 100 தொன்னைகள். கரட்டுப்பால். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பேசுறது கேக்குதா மாதாஜி? இல்லையே ஒண்ணுமே வரல மாதாஜி, மாதாஜிக்கு எதுவுமே வரல. லீவ் பண்ணிக்கலாமா? டைம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ண வரட்டும். லீவ் மாதாஜி. ஆயிக்கலாமா முடிக்க முடியாது. மாதாஜி? அவங்க டைம் 1 ஆயிடுச்சு நிமிஷம் மாதாஜி. வரட்டும். டைம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க அதனால லைவ் பண்ணாங்களா தெரியலையே. லைவ் கேட்டாங்க. வந்துட்டு இருக்கே, லைவ் வந்துட்டு இருக்கே, அதை முடிக்கலையே. ம். இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க யாரா பாரதி ஃபோன் பண்ணி மாதாஜி, கேளுங்க, ஃபோன் பண்ணி பாரதி கேளுங்க. மாதாஜி. அவங்க அப்பயே அவங்க டைம் ஹெட்போன் ஆன் பண்ணி இருந்திருக்க மாட்டாங்க. நெட்வொர்க் ப்ராப்ளமோ என்னமோ. மேபி லைவ் ஆன் ஆன்ல இருக்கே.
மாதாஜி நம்பர் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நாளைக்கு ஓகே மாதாஜி. மறுபடியும் கேக்குதா? கேக்குது மாதாஜி. வரல மாதாஜி. கண்டினியூ பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச நமோ நமஹ. ரேவதி மாதாஜி ஹோஸ்ட் ஆயிட்டாங்க. சோ அதான் ரேவதி மாதாஜி ஒண்ணு நீங்க மீட்டிங் என் பண்ணும் இல்ல எனக்கு ஹோஸ்ட் ஆக்கணும். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீ பிரபுபாது ஜெய் நமஸ்காரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். தானிஸ்ரீ மேம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. and life, yeah. அருணி மாதாஜி சொல்றாங்க வெயிட் பண்ணுங்க, ராதிகா மாதாஜி இருக்காங்க, அவங்க யாரோட பேசிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க.